ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாக்ஷிதா இன்டீரியர்ஸ். நாம் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவும் கூட. உங்கள் கேஸ் ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் ரொம்ப கம்மியாகவும் லைட்டாக ஸ்மெல்லு வர மாதிரியும் இருந்துச்சுன்னா கவலையை விடுங்க, அதை ஈஸியாக சரி செய்யலாம். இது முதல்ல எதனால் வருதுன்னு முதல்ல பார்ப்போம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேஸ் ஃப்ளேம் கம்மியாக இருக்குன்னு கேஸ் பர்னரில் க்ளீன் பண்ணுறது, பின் வச்சு குத்துறது, இந்த மாதிரி நிறையா ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணியும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்காது. அது எதனாலன்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் சமையல் செய்யும்போது சாப்பாடு, குழம்பு இவையெல்லாம் பார்த்திங்கன்னா பொங்கி கீழே வழியும் போது அது கேஸ் பர்னரில் போய்ட்டு அப்படியே படிஞ்சு கறியாகி அந்த கறி துகள்கள்லாம் என்ன ஆகும்னா அந்த கேஸ் பர்னர் கீழே அந்த பைப் போகுது பார்த்திங்களா, அது வழியாக போய்ட்டு அந்த டியூப் இருக்குது பாருங்கள், அந்த டியூப்பில் ஒரு பின் ஹோல்ஸ் இருக்கும், அந்த பின் ஹோல்ஸில் போய் படிஞ்சிடும். இதனால் என்ன ஆகும்னா கேஸ் ஃப்ளோ உங்களுக்கு கம்மியாகிடும், ஃபோர்ஸும் கம்மியாகிடும். இதனால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேம் ரொம்ப லோ லெவலில் எரியும். நீங்கள் ஹை லெவலில் வச்சாலும் லோ லெவலில் தான் எரியும். அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பாருங்கள், ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். பம்ப் ஸ்டவ்வில் யூஸ் பண்ணுற பின் இருக்குது பாருங்கள், கெரோசின் பம்ப் ஸ்டவ், அந்த பின்னு வாங்கிக்கோங்க. அந்த பின்னு இல்லைனாலும் ஸ்டாப்லர் பின்னு கூட வச்சு பண்ணலாம், இல்லை ரொம்ப மெலிசாக இருக்கிற பின்னாக இருந்தாலும் வச்சு கிளியர் பண்ணலாம். அந்த கரெக்டாக பின் ஹோல்ஸில் இதை ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணணும். நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். அதில் டஸ்ட்டெல்லாம் வரும், டஸ்ட்லாம் எடுத்து துணி வச்சு துடைச்சிக்கோங்க. ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிங்கன்னா எல்லா டஸ்ட்டும் வெளியே வந்ததுக்கப்புறம் திருப்பி அந்த பர்னர் ஸ்டாண்டு அதை திருப்பி அதிலே பைப்பை அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணலாம். இந்த பைப்பு உங்களுக்கு டெமோக்காக தான் காமிக்கிறேன். இதை கழட்டாமல் கூட நீங்கள் பண்ணலாம். ஏன்னா அந்த பின் பார்த்திங்கன்னா பெண்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதில் ஒரு சின்ன ஹோல்ஸ் வரும், அந்த ஹோல்ஸ் வழியாக நீங்கள் விட்டு அந்த டஸ்ட்டெல்லாம் கிளியர் பண்ணலாம். கிளியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அடைப்பெல்லாம் சரியாயிடும். அடைப்பெல்லாம் போனதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல ஃப்ளேம் நல்லா ஃபோர்ஸாக இருக்கும். இந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கும் போது கேஸ் சிலிண்டர் ஆஃபில் இருக்கான்னு உறுதி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க ஆரம்பிக்கணும். வேலை செய்யும்போது உங்களோட பாதுகாப்பை நீங்கள் உறுதி செஞ்சுக்கணும். ரொம்ப பொறுமையாக செய்யணும், அவசரப்படாமல் செய்யணுங்க. இப்போ கேஸ் சிலிண்டர் ஆன் பண்ணுங்கள், பற்ற வைங்க. ஃப்ளேம் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஃபோர்ஸாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். தேங்க்யூ.